வணக்கம் சொந்தங்களே, வீட்டிலே இருக்கக்கூடிய சிம்பிள் அண்ட் ஈஸியான பொருட்களை வச்சு ஒரு அப்பள ரெசிபியை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை செஞ்சது என் பாட்டியாக இருந்தாலும் குரல் என்னோடதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டம்ளரில் நல்லா பச்சரிசி மாவு எடுத்து அதையும் ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. அப்புறம் முந்திரி பருப்பு ஒரு கை அளவு எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு அதையும் நல்லா அரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு ஏலக்காய் பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதனால் பிடிச்சவங்க மட்டும் இதை எடுத்துக்கோங்க, வேணாம்னு நினைக்கிறவங்க வேணாம். அப்புறம் ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு 2 வாழைப்பழம் நல்லா நசுக்கி போட்டாலும் சரி, பிசைஞ்சு விட்டாலும் சரி, அது கூட நல்லா மண்டவெல்லமோ இல்லைன்னா நாட்டு சக்கரையோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றில் தண்ணியை கொஞ்சம் நல்லா ஊற்றி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதை கரைச்சி அதையும் இது கூடயே லைட்டாக ஆட் பண்ணி நல்லா தோசை மாவு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து பனியார சட்டி தான் வச்சுருக்கோம். பனியார சட்டியில் எண்ணெய் விட்டாலும் சரி, இல்லைனா நெய் விட்டாலும் சரி, இல்லைனா வெண்ணெய் விட்டாலும் சரி, இந்த மூணில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இதை ஊற்றி பனியாரம் மாதிரி நல்லா சுட்டு எடுத்துருங்க. இது நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா பார்த்து எடுங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க, அப்புறம் அதுவும் கருகி போயிடும். ஏன்னா அது சீக்கிரத்துலேயே கருகிடும், ஏன்னா அது ஸ்வீட் இருக்கிறனால. அதாவது கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. நன்றி, வணக்கம்.